என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை அவமானத்தில் மூழ்கடிக்க முயற்சிக்கும் அந்த நொடிகளில் நான் உன் ஆத்துமாவை என் ஒளியால் மூடுகிறேன். நீ தகுதியில்லாதவன் என்று அவன் கிசுகிசுக்கும் போது என் குரல் உன் உள்ளத்தில் தெளிவாக ஒலிக்கிறது. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அவன் உன் தவறுகளை எண்ணிக்காட்டும் போது நான் என் கைகளில் உள்ள காயங்களை காட்டுகிறேன். அந்தக் காயங்களில் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. நீ தள்ளப்பட்டதாக உணரும் தருணங்களில்தான் நான் உன்னை என் மார்போடு அணைத்துக் கொள்கிறேன். நீ உன் கடந்த நாட்களை நினைத்து உன் முகத்தை மறைக்க விரும்பும் நேரங்கள் உண்டு. அந்த அவமானம் உன்னை என் பார்வையிலிருந்து மறைக்க முடியாது. நீ இருளில் ஒளிந்தாலும் என் கண்கள் உன்னை தேடி கண்டுபிடிக்கும். நான் உன்னை உன் தூய்மையால் அல்ல, என் அன்பால் அழைத்தேன். நீ உன் களங்கங்களை நினைத்து நடுங்கும்போது என் கிருபை உன் மீது போர்வையாக விழுகிறது. உன் கண்ணீரை நான் வீணாக விடவில்லை. ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுந்திருக்கிறது. எதிரி உன்னை குற்றம் சாட்டி நீ மாறமாட்டாய் என்று சொல்லும்போது நான் அமைதியாக உன் உள்ளத்தில் விதைக்கிறேன் புதிய உயிர். விதை மண்ணில் மறைந்து போகும் போல தோன்றினாலும் அதற்குள் உயிர் துடிக்கிறது. அதுபோலவே நீ வெளியில் முறிந்தவன் போல தோன்றினாலும் உன் உள்ளத்தில் நான் புதுப்பிக்கிறேன். உன் வாழ்க்கை முடிந்தது அல்ல, அது என் கைகளில் புதிதாக எழுதப்படுகிறது. நீ உன் பாவத்தின் பாரத்தை சுமந்து நடக்கும்போது உன் முதுகு வளைந்து விடுகிறது. அந்த பாரத்தை நான் ஏற்கனவே என் சிலுவையில் சுமந்துவிட்டேன் என்பதை மறக்காதே. நீ சுமக்க வேண்டியதில்லை. அதை என்னிடம் கொடு. என் யோகம் இலகுவானது. உன் ஆத்துமா இளைப்பாறும். நீ உன்னை தண்டித்துக் கொள்வதில் நான் மகிழவில்லை. நீ விடுதலை பெறுவதில்தான் என் மகிழ்ச்சி. சாத்தான் உன் காதில் அவமானத்தின் வார்த்தைகளை விதைக்கும் போது அவன் உன்னை என் சந்நிதியில் இருந்து தள்ள விரும்புகிறான். ஆனால் என் அன்புக் குழந்தையே, நீ அவமானத்தில் இருந்து ஓட வேண்டியதில்லை. அதையே கொண்டு என் முன் வா. நான் உன்னை தள்ளமாட்டேன். நான் வரவேற்பேன். என் சந்நிதி பரிசுத்தமானவர்களுக்கே அல்ல, சோர்ந்தவர்களுக்கும் உடைந்தவர்களுக்கும் பாவத்தை உணர்ந்தவர்களுக்கும் தான். நீ உன் உள்ளத்தில் நான் மீண்டும் தவறிவிடுவேனோ என்று பயப்படுகிறாய். அந்த பயத்தை என்னிடம் ஒப்படை. நீ உன் வலிமையில் நிற்பதற்காக நான் உன்னை அழைக்கவில்லை. என் வலிமையில் தங்குவதற்காகத்தான் உன்னை அழைத்தேன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ தடுமாறினால் என் கரம் உன்னை பிடிக்கும். உன் பயணம் குற்றமில்லாததாக இருக்க வேண்டியதில்லை, அது என்னோடு இருக்க வேண்டும். நீ உன் வாழ்வில் மனிதரின் பார்வையை அதிகமாக எண்ணுகிறாய். அவர்கள் நினைப்பது, அவர்கள் பேசுவது உன் இதயத்தை காயப்படுத்துகிறது. ஆனால் என் பார்வை உன்மீதுதான் இருக்கிறது. நான் உன்னை எப்படி பார்க்கிறேன் என்பதை நீ அறிந்தால் நீ பிறரின் வார்த்தைகளில் சிக்கிக்கொள்ள மாட்டாய். என் பார்வையில் நீ கழுவப்பட்டவன், புதுப்பிக்கப்பட்டவன், பிரிக்கப்பட்டவன். அந்த அடையாளத்தை யாராலும் பறிக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்த காயங்கள் உண்டு. அவற்றை வெளியில் காட்ட வெட்கப்படுகிறாய். ஆனால் என் அன்புக் குழந்தையே, மறைக்கப்படும் காயங்கள் அழுகும். வெளிச்சத்திற்கு கொண்டுவரப்படும் காயங்கள் குணமடையும். என் வெளிச்சத்திற்கு உன் உள்ளத்தை திற. நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை, குணமாக்க வந்தேன். உன் அவமானம் என் சந்நிதியில் மருந்தாக மாறும். நீ பல நேரங்களில் என் மௌனத்தை தவறாக புரிந்து கொள்கிறாய். நான் பேசவில்லை என்று நினைக்கும் அந்த நேரங்களில்தான் நான் உன் ஆத்துமாவை ஆழமாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். பொன் தீயில் சுத்தமாகும் போல உன் விசுவாசம் சோதனையில் சுத்தமாகிறது. அது அழிவதற்காக அல்ல, பிரகாசிக்கவே. நீ அழுத்தத்தை உணரும்போது அது உடைக்க அல்ல, வடிவமைக்க. சாத்தான் உன் அடையாளத்தை குலைக்க முயல்கிறான். நீ பாவி என்று அவன் சொல்கிறான். ஆனால் நான் உன்னை நீ என் பிள்ளை என்று அழைக்கிறேன். பாவம் உன் செயல், அது உன் அடையாளம் அல்ல. என் அன்பே உன் அடையாளம். அந்த அன்பில் நீ நிற்கும்போது எதிரியின் குரல் பலவீனமாகும், என் குரல் மட்டும் தெளிவாகும். நீ உன் வாழ்க்கையில் சில உறவுகளை நினைத்து வலிக்கிறாய். நம்பிக்கை உடைந்தது, அன்பு திரும்ப வரவில்லை. அந்த வலியை நான் அறிகிறேன். என்னையும் அவர்கள் அவமதித்தார்கள், நிராகரித்தார்கள். அதனால் உன் வலியை நான் தூரத்திலிருந்து பார்க்கவில்லை, உன் அருகில் இருந்து அனுபவிக்கிறேன். நீ நிராகரிக்கப்பட்டதாக உணரும்போது என் கரங்களில் நீ ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். நீ உன் ஆத்துமாவில் உலர்ச்சியை உணரும் நாட்கள் வரும். ஜெபம் சொற்களாக வராமல் இதயம் கனமாக இருக்கும். அந்த நேரங்களில் நீ உன்னை தள்ளிவிடாதே. உலர்ந்த நிலத்தில்தான் மழை அதிகம் தேவை. நான் உன் உலர்ச்சியை வெறுப்பதில்லை. அதில்தான் நான் என் உயிர் தண்ணீரை ஊற்றுகிறேன். நீ மெதுவாக உயிர் பெறுவாய். நீ உன் பாதையைப் பற்றி குழம்பும் போது, எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சும் போது,
ஒரு நாளை மட்டும் என்னிடம் ஒப்படை. நாளை முழுவதையும் நீ சுமக்க வேண்டியதில்லை. இன்று எனக்குச் சொந்தமாக இருக்கட்டும். இன்று நீ என் சித்தத்தில் நட. நாளை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை உன் கைகளில் அல்ல, என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. நீ உன் சாட்சியைப் பற்றி வெட்கப்படாதே. உன் காயங்களே உன் சாட்சியாக மாறும். நீ கடந்து வந்த இருளே பிறருக்கு வெளிச்சமாகும். நீ அனுபவித்த விடுதலையே பிறருக்கு தைரியமாகும். அதனால் உன் கதையை மறைக்காதே. நான் உன் கதையை மீட்டெடுத்து மகிமைக்காக பயன்படுத்துவேன். என் அன்பு குழந்தையே, சாத்தான் உன்னை அவமானத்தில் அடக்க முயன்றாலும் நான் உன்னை கிருபையில் உயர்த்துகிறேன். அவன் உன்னை கடந்த காலத்தில் கட்ட முயன்றாலும் நான் உன்னை எதிர்காலத்துக்கு விடுதலை செய்கிறேன். அவன் உன்னை மௌனப்படுத்த முயன்றாலும் நான் உன் வாயில் புதிய பாடலை வைக்கிறேன். அந்தப் பாடல் விடுதலையின் பாடல், நம்பிக்கையின் பாடல், அன்பின் பாடல். இப்போது உன் தலை உயர்த்து என் கண்களைப் பார். அவமானம் உன் மேல் அதிகாரம் கொள்ளவில்லை. பயம் உன் அரசன் அல்ல. நான்தான் உன் ஆண்டவர். என் அன்பில் தங்கியிரு. என் வார்த்தையில் நிலைத்திரு. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை அவமானத்தில் கட்டிப்போட முயல்கிற அந்த நேரங்களில் நான் உன்னை என் கிருபையின் வளையத்தில் நிறுத்துகிறேன். நீ உன் முகத்தை மூடிக்கொள்ள நினைக்கும்போது நான் உன் கண்களை என் ஒளிக்குத் திருப்புகிறேன். அவன் உன் காதில் பழைய குரல்களை ஒலிக்கச் செய்யும் போது நான் உன் உள்ளத்தில் புதிய நம்பிக்கையை ஊதுகிறேன். நீ முடிவடைந்தவன் என்று அவன் சொன்னால் நான் நீ என் கைகளில் புதிதாகத் தொடங்கப்படுகிறவன் என்று சொல்கிறேன். நீ உன் உள்ளத்தில் சுமந்து வரும் அவமானம் உன்னை என் சந்நிதியிலிருந்து தள்ளிவிடும் என்று நினைக்காதே. அவமானம் உன்னை என்னிடம் கொண்டுவர வேண்டிய கதவாக மாற வேண்டும். நீ சோர்ந்து உடைந்து வெட்கத்தோடு வந்தாலும் நான் உன்னை தள்ளமாட்டேன். என் கைகளில் காயங்கள் இருக்கின்றன. அவை உன்னை குற்றம் சாட்ட அல்ல, உன்னை குணமாக்க. நீ உன் குறைகளை எண்ணிக்கொண்டு வந்தால் நான் என் கிருபையை எண்ணிக்கொண்டு வருவேன். எதிரி உன்னை இருளில் அடைத்து வைக்க முயல்கிறான். அவன் உன்னை மௌனப்படுத்த விரும்புகிறான். நீ பேச தகுதியற்றவன் என்று அவன் சொல்கிறான். ஆனால் என் அன்புக் குழந்தையே, நான் உன் வாயில் சாட்சியின் வார்த்தைகளை வைக்கிறேன். நீ மௌனமாக இருந்த நாட்களே உன் குரலுக்கு வலிமை கொடுத்த நாட்கள். நீ கடந்து வந்த பாதை உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன்னை உண்மையாக்கியது. நீ உன் உள்ளத்தில் நான் ஏன் இப்படியே மீண்டும் மீண்டும் தவறுகிறேன் என்று அழுகிறாய். அந்த அழுகையை நான் கேட்கிறேன். நீ உன் முயற்சியில் சோர்ந்து போனாலும் என் பொறுமை உன்னோடு சோர்வதில்லை. நான் உன்னை ஒரு கணத்தில் மாற்றிவிடுவேன் என்று வாக்கு கொடுக்கவில்லை, ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீ ஒவ்வொரு முறையும் என்னிடம் திரும்பும்போது வானம் மகிழ்கிறது. சாத்தான் உன் கடந்த காலத்தை ஆயுதமாக பயன்படுத்துகிறான். அவன் உன் நினைவுகளை குத்திக்காட்டுகிறான். ஆனால் நான் உன் கடந்த காலத்தை என் இரத்தத்தால் கழுவியிருக்கிறேன். அது இனி உன்மேல் அதிகாரம் கொள்ள முடியாது. நினைவுகள் வரும், ஆனால் அவை உன்னை ஆளவிடாதே. அவற்றை என் காலடியில் வை, நான் அவற்றை அமைதியாக்குவேன். உன் மனம் சாந்தம் பெறும். நீ உன் உள்ளத்தில் ஒளிந்து கொண்டிருக்கும் பயத்தை நான் அறிகிறேன். மக்கள் என்னை அறிந்தால் என்ன ஆகும் என்று நீ அஞ்சுகிறாய். என் அன்புக் குழந்தையே, மக்கள் உன்னை அறியாதிருந்தாலும் நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். அதுவே போதுமானது. என் அறிதலில் உன் அவமானம் கரைந்து போகிறது. என் பார்வையில் நீ மறைக்கப்பட வேண்டியவன் அல்ல, நீ வெளிப்பட வேண்டியவன். நீ உன் வாழ்க்கையில் சில நாட்களை வெறுமையாக உணர்கிறாய். ஜெபம் உலர்ந்ததாக, வார்த்தைகள் வெறுமையாகத் தோன்றும். அந்த வெறுமையை நீ தோல்வி என்று எண்ணாதே. அது காத்திருக்கும் காலம். விதை மண்ணில் அமைதியாக இருக்கும் காலம். அந்த அமைதியில்தான் வேர்கள் ஆழமாகும். நீ வெளியில் எதையும் காணவில்லை என்று நினைக்கும்போது உள்ளே நான் உன்னை நிலைத்திருக்க கற்றுக் கொடுக்கிறேன். நீ உன் சாட்சியைப் பற்றி வெட்கப்படுகிறாய். என் கதை குழப்பமானது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் அன்புக் குழந்தையே, குழப்பத்தில்தான் என் கிருபை தெளிவாகத் தெரிகிறது. நீ பூரணமானவன் என்பதற்காக அல்ல, விடுதலை பெற்றவன் என்பதற்காக நான் உன்னை பயன்படுத்துவேன். உன் காயங்கள் உன் அழைப்பை ரத்து செய்யவில்லை, அவை அதை உறுதி செய்தன.
நீ உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகளைப் பார்த்து, இது ஏன் எனக்கு என்று கேட்கிறாய். அந்தக் கேள்வியை என்னிடம் கேள். நான் உன்னை திட்டமாட்டேன். சில நேரங்களில் பதில் உடனே வராது. ஆனால் என் சமாதானம் உன் இதயத்தில் மெதுவாக இறங்கும். அந்த சமாதானமே பதிலின் தொடக்கம். நீ புரியாத பாதையிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். எதிரி உன்னை அவமானத்தில் அடக்கி வைத்தால் நீ என் கிருபையில் உயர்வாய். அவன் உன்னை நிலத்தில் இழுத்தால் நான் உன்னை என் மார்போடு உயர்த்திக் கொள்வேன். அவன் உன்னை தனிமையில் விட்டுவிட்டான் என்று சொன்னால் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உன் உள்ளத்தில் ஒலிப்பேன். என் சந்நிதி உன்னைச் சூழும்போது தனிமை விலகும். நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்த குற்ற உணர்வு உன்னை சோர்வடையச் செய்கிறது. நீ ஏற்கனவே மன்னிக்கப்பட்டவன் என்பதை மறக்காதே. மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளாத இதயம்தான் அதிகம் சோர்கிறது. என் மன்னிப்பு உன் ஆத்துமாவை இலகுவாக்கும். அதை ஏற்று வாழ். நீ உன்னை தண்டித்துக் கொள்ள வேண்டியதில்லை. நான் உன் தண்டனையை ஏற்றுக்கொண்டேன். நீ உன் வாழ்க்கையில் வரும் சிறிய ஒளிக்கதிர்களையும் கவனிக்க மறக்காதே. ஒரு நிமிட நிம்மதி, ஒரு மென்மையான எண்ணம், ஒரு திடீர் நம்பிக்கை, இவையெல்லாம் என் சந்நிதியின் அடையாளங்கள். நான் பெரிய சத்தத்தில் மட்டும் பேசுவதில்லை, மென்மையான குரலிலும் பேசுவேன். நீ கவனமாக கேட்டால் நான் உன் நாள்தோறும் வாழ்வில் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் பிறரின் குற்றச்சாட்டுகளை சுமந்து நடக்காதே. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் அடையாளமல்ல. என் வார்த்தைதான் உன் அடையாளம். நான் சொல்வது, நீ என் பிள்ளை, நீ நேசிக்கப்பட்டவன், நீ விடுதலை பெற்றவன். இந்த வார்த்தைகளை உன் ஆத்துமாவில் எழுதிக்கொள். அவை உன்னை உறுதியாக நிறுத்தும். நீ உன் பாதையில் தடுமாறும்போது நின்று போகாதே. என் கையை பிடித்து எழு. நீ மெதுவாக நடக்கலாம், ஆனால் பின்னோக்கி போக வேண்டியதில்லை. ஒவ்வொரு சிறிய படியும் என் பார்வையில் மதிப்புடையது. நீ இன்று ஒரு படி எடுத்தால் வானம் அதைக் கொண்டாடும். நீ உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்களைப் பார்த்து அஞ்ச வேண்டாம். நான் உன்னை இழக்க அல்ல, உன்னை புதுப்பிக்கவே மாற்றுகிறேன். பழையதை விடுவதில் வலி இருக்கும், ஆனால் புதியது உன்னை சுவாசிக்க வைக்கும். என் ஆவி உன்னை வழிநடத்தும். நீ தனியாக முடிவு எடுக்க வேண்டியதில்லை. என் அன்பு குழந்தையே, சாத்தான் உன்னை அவமானத்தில் கட்ட முயன்றாலும் என் கிருபை உன்னை விடுதலையில் நிறுத்துகிறது. அவன் உன்னை மௌனப்படுத்த முயன்றாலும் என் அன்பு உன்னை பேச வைக்கும். அவன் உன்னை இருளில் மறைக்க முயன்றாலும் என் ஒளி உன்னை வெளிச்சத்தில் நிறுத்தும். இப்போது உன் இதயத்தை அமைதியாக்கி என் வார்த்தையை ஏற்று. நீ தோல்வியல்ல, நீ நிராகரிக்கப்பட்டவனல்ல, நீ மறக்கப்பட்டவனல்ல. நீ என் கைகளில் இருக்கிறாய். அந்த கைகள் உன்னை காயப்படுத்தாது, குணமாக்கும். அந்த கைகள் உன்னை கீழே விடாது, உயர்த்தும். என் அன்பில் தங்கியிரு. அதுவே உன் பாதுகாப்பு, அதுவே உன் வெற்றி. நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றென்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை அவமானத்தின் சுமையால் அழுத்தும் நேரங்களில் நான் உன்னை என் கருணையின் நிழலில் மறைக்கிறேன். நீ உன் முகத்தை மண்ணில் பதிக்க நினைக்கும்போது நான் உன் நெற்றியில் என் ஆசீர்வாதத்தை வைத்து உன்னை உயர்த்துகிறேன். அவன் உன் காதில் நீ தகுதியற்றவன் என்று சொன்னால் நான் உன் ஆத்துமாவில் நீ எனக்குச் சொந்தமானவன் என்று எழுதுகிறேன். அவன் உன்னை இருளில் நிறுத்த முயன்றால் நான் உன் பாதையில் விளக்கேற்றி நடத்துகிறேன். நீ உன் உள்ளத்தில் பழைய குரல்களைக் கேட்கிறாய். அவை உன் தவறுகளை நினைவூட்டுகின்றன, உன் வீழ்ச்சிகளை பெரிதாக்குகின்றன, உன் வெட்கத்தை வளர்க்கின்றன. ஆனால் என் குரல் மென்மையானது, ஆழமானது. அது உன் ஆத்துமாவின் ஆழத்தில் சொல்லுகிறது, நீ வீழ்ந்த இடங்களே உன் முடிவல்ல. நான் உன்னை வீழ்ச்சிக்காக அல்ல, எழுச்சிக்காக அழைத்தேன். நீ மண்ணில் விழுந்தாலும் நான் உன்னை அங்கேயே விட்டுவிட மாட்டேன். என் கரம் உன்னை தேடி வந்தது, என் கரம் உன்னை தூக்கும். நீ உன் இதயத்தில் சுமந்து வரும் குற்ற உணர்வு உன்னை என்னிடம் வரவிடாமல் தடுத்திருக்கிறது. நான் பரிசுத்தமானவர்களின் அருகில் நிற்கத் தகுதியற்றவன் என்று நீ நினைக்கிறாய். என் அன்பு குழந்தையே, என் சந்நிதி தகுதியின் அடிப்படையில் திறக்கப்படவில்லை, கிருபையின் அடிப்படையில் திறக்கப்பட்டுள்ளது. சோர்ந்தவர்கள், உடைந்தவர்கள், கண்ணீர் சிந்துபவர்கள், இவர்களுக்குத்தான் என் வாசல் முதலில் திறக்கப்படுகிறது. நீ வெட்கத்தோடு வந்தாலும் நான் உன்னை திருப்பி அனுப்ப மாட்டேன். சாத்தான் உன்னை உன் கடந்த காலத்தில் கட்டிப்போட முயல்கிறான். அவன் உன் நினைவுகளை சங்கிலிகளாக மாற்றுகிறான். ஆனால் நான் உன் கடந்த காலத்தின் மேல் என் இரத்தத்தின் முத்திரையை வைத்திருக்கிறேன். அது இனி உன்னை ஆள முடியாது. நினைவுகள் எழும்போது அவற்றை என்னிடம் ஒப்படை.
நான் அவற்றை உன் ஆத்துமாவை காயப்படுத்தாத இடத்தில் வைக்கிறேன். உன் நினைவுகள் உன் அடையாளம் அல்ல, என் அன்பே உன் அடையாளம். நீ பல நேரங்களில் என்னிடம் திரும்பத் திரும்ப வந்து அதே தவறுகளை ஒப்புக்கொள்கிறாய். நான் ஏன் இப்படியே இருக்கிறேன் என்று நீ அழுகிறாய். என் அன்பு குழந்தையே, உன் அழுகை என் இதயத்தை அசைக்கிறது. நான் உன்னை எண்ணிக்கையால் அளவிடுவதில்லை. நீ எத்தனை முறை விழுந்தாய் என்பதை கணக்கிடவில்லை. நீ எத்தனை முறை என்னிடம் திரும்பினாய் என்பதையே நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு திரும்புதலும் என் கண்களில் மதிப்புடையது. நீ உன் உள்ளத்தில் பிறரின் பார்வையை அதிகமாக சுமக்கிறாய். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் ஆத்துமாவில் குத்துகளாக மாறியிருக்கின்றன. ஆனால் மனிதரின் பார்வை மாறக்கூடியது, என் பார்வை மாறாதது. நான் உன்னை நேசித்தேன், நீ நல்லவனாக இருந்ததால் அல்ல. நான் உன்னை நேசித்தேன், நீ என் பிள்ளை என்பதால். அந்த நேசம் உன் செயல்களால் குறையாது, உன் வீழ்ச்சிகளால் அழியாது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தனிமையை உணர்கிறாய். சுற்றிலும் மக்கள் இருந்தாலும் உன் உள்ளம் காலியாக இருக்கிறது. அந்த காலியிடத்தை நீ பயப்படாதே, அதில்தான் நான் உன்னை சந்திக்க வருகிறேன். சத்தம் அடங்கிய இடங்களில்தான் என் குரல் தெளிவாக கேட்கப்படுகிறது. நீ தனிமை என்று நினைப்பது பல நேரங்களில் என் அழைப்பே. என் அருகில் வந்து அமரு. நீ பேச வேண்டியதில்லை, உன் இருப்பே போதும். நீ உன் ஆத்துமாவில் உலர்ச்சியை அனுபவிக்கும் நாட்கள் வரும். ஜெபம் சுமையாகத் தோன்றும், வார்த்தைகள் வறண்டதாக இருக்கும். அந்த நாட்களை நீ தோல்வி என்று எண்ணாதே. நிலம் உலர்ந்தபோது தான் விதை ஆழமாக வேரூன்றும். நான் உன் உலர்ச்சியை வெறுப்பதில்லை, அதில்தான் நான் உன்னை நிலைத்திருக்க கற்றுக் கொடுக்கிறேன். நீ உணரவில்லை என்றாலும் என் உயிர் உன் உள்ளத்தில் மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சாத்தான் உன்னை அவமானத்தில் மூழ்கடித்து உன் வாயை மூட முயல்கிறான். நீ சாட்சி சொல்லத் தகுதியற்றவன் என்று அவன் சொல்கிறான். ஆனால் என் அன்பு குழந்தையே, உன் காயங்களே உன் சாட்சியாக மாறும். நீ கடந்து வந்த இருளே பிறருக்கு வெளிச்சமாகும். நீ அனுபவித்த விடுதலையே பிறருக்கு நம்பிக்கையாகும். உன் கதை குழப்பமானதாக இருந்தாலும் என் கிருபை அதில் தெளிவாகத் தெரியும். நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்த பயங்களை நான் அறிகிறேன். நான் மீண்டும் விழுந்தால் என்ன என்று நீ அஞ்சுகிறாய். அந்த பயத்தை என்னிடம் கொடு. பயம் உன்னை ஆள வந்தது. நான் உன்னை விடுதலை செய்ய வந்தேன். நீ உன் வலிமையில் நிலைக்க வேண்டியதில்லை. என் வலிமையில் தங்கினால் போதும். நீ தடுமாறினாலும் என் கரம் உன்னை பிடிக்கும். நீ விழுந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களைப் பார்த்து கலங்குகிறாய். பழையதை விடுவது வலியாக இருக்கிறது. அறியாத பாதை பயமாக இருக்கிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, நான் உன்னை அழிவுக்காக மாற்றவில்லை, புதுப்பிக்கவே மாற்றுகிறேன். விதை மண்ணில் மறையும் போதுதான் புதிய உயிர் வெளிப்படும். நீ இழக்கிறாய் என்று நினைப்பது பல நேரங்களில் நான் உன்னை உயர்த்தும் வழியே. நீ உன் உள்ளத்தில் பிறரின் குற்றச்சாட்டுகளை சுமந்து நடக்காதே. அவர்கள் உன்னைப் பற்றி சொன்ன பெயர்கள் உன் உண்மை அல்ல. என் வாயிலிருந்து வரும் பெயரே உன் உண்மை. நான் உன்னை என் பிள்ளை என்று அழைக்கிறேன். நான் உன்னை நேசிக்கப்பட்டவன் என்று அழைக்கிறேன். நான் உன்னை விடுதலை பெற்றவன் என்று அழைக்கிறேன். இந்த பெயர்களை உன் ஆத்துமாவில் பதித்துக்கொள். நீ உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகளைப் பார்த்து, இது ஏன் எனக்கு என்று கேட்கிறாய். அந்தக் கேள்வியை என்னிடம் கேள். நான் உன்னைத் திட்டமாட்டேன். சில நேரங்களில் பதில் மௌனமாக வரும். ஆனால் அந்த மௌனத்திலும் என் சமாதானம் உன்னை சூழும். அந்த சமாதானம் உன் ஆத்துமாவை நிலைத்திருக்கச் செய்யும். நீ புரியாத பாதையிலும் நான் உன்னோடுதான் நடக்கிறேன். நீ உன் இதயத்தில் சுமந்து வரும் அவமானத்தை நான் மருந்தாக மாற்றுகிறேன். அவமானம் உன்னை கீழே தள்ள நினைத்த இடத்திலேயே நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ உன் தலை குனிந்த இடத்திலேயே நான் உன் தலையை உயர்த்துகிறேன். நீ முடிந்தது என்று சொன்ன இடத்திலேயே நான் இது ஆரம்பம் என்று சொல்கிறேன். நீ உன் நாள்களை வீணாக எண்ணாதே. நீ என் முன் வாழும் ஒவ்வொரு நாளும் மதிப்புடையது. நீ என்னை நம்பி சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் பரிசு. நீ சிறியதாக நினைக்கும் விசுவாசமும் என் கண்களில் பெரியதாகும். நீ விதைக்கும் ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகப் போகாது. அவை காலத்தில் கனியாகும். என் அன்பு குழந்தையே, சாத்தான் உன்னை அவமானத்தில் அடக்க முயன்றாலும் என் கிருபை உன்னை விடுதலையில் நிறுத்துகிறது.
அவன் உன்னை இருளில் மறைக்க முயன்றாலும் என் ஒளி உன்னை வெளிச்சத்தில் நிறுத்துகிறது. அவன் உன்னை மௌனப்படுத்த முயன்றாலும் என் அன்பு உன் வாயில் புதிய பாடலை வைக்கிறது. இப்போது உன் இதயத்தை அமைதியாக்கி என் குரலைக் கேள். நீ தோல்வியல்ல, நீ நிராகரிக்கப்பட்டவனல்ல, நீ மறக்கப்பட்டவனல்ல. நீ என் கைகளில் இருக்கிறாய். அந்த கைகள் உன்னை காயப்படுத்தாது, குணமாக்கும். அந்த கைகள் உன்னை கீழே விடாது, உயர்த்தும். என் அன்பில் தங்கியிரு. அதுவே உன் பாதுகாப்பு, அதுவே உன் பலம். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றென்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் உள்ளத்தில் சுமந்து வரும் சோர்வையும் சொல்ல முடியாத பாரங்களையும் நான் அறிகிறேன். நீ சிரித்த முகத்துக்குப் பின்னால் மறைத்து வைத்த கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். சாத்தான் உன்னை அவமானத்தில் கட்டிவைத்து, நீ இனி எழ முடியாது என்று சொல்கிற நேரங்களில் நான் உன் ஆத்துமாவின் ஆழத்தில் மெதுவாகச் சொல்லுகிறேன், இன்னும் முடிவில்லை. நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னிடம் இருந்து தூரம் போய்விட்டதாக நினைத்தாலும் என் அன்பு உன்னிடம் இருந்து தூரம் போகவில்லை. நீ பலமுறை உன் இதயத்தை மூடி வைத்தாய். மீண்டும் காயப்படக்கூடாது என்று உன்னை நீயே பாதுகாத்துக் கொண்டாய். ஆனால் என் அன்பு குழந்தையே, மூடிய இதயம் உயிர் பெற முடியாது. உன் இதயத்தை மெதுவாகத் திற. நான் வன்மையாக நுழைய மாட்டேன். கதவின் அருகில் நின்று காத்திருப்பேன். நீ சிறிதளவு திறந்தாலும் போதும். அந்தச் சிறிய திறப்பில் என் ஒளி உன் உள்ளே புகும். அந்த ஒளி உன்னை எரிக்காது, உன்னை வெப்பமாக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாம் ஒரே நேரத்தில் சிதறி விழுவது போல உணர்கிறாய். நீ கட்டி வைத்தது எல்லாம் உடைந்து போகிறது போல தெரிகிறது. அந்த உடைச்சலை நீ தோல்வி என்று எண்ணாதே. சில சமயங்களில் நான் பழைய கட்டிடங்களை இடிக்கிறேன், புதிய அடித்தளத்தை அமைக்கவே. நீ பிடித்துக் கொண்டிருந்த சிலவற்றை விடுவிக்க வேண்டிய நேரம் அது. விடுவித்தல் வலியாக இருக்கும், ஆனால் அதற்குப் பிறகு உன் ஆத்துமா சுவாசிக்கத் தொடங்கும். நீ உன் உள்ளத்தில் நான் ஏன் இப்படி என்று உன்னை நீயே குற்றம் சாட்டுகிறாய். உன் குறைகளை எண்ணிக்கொண்டு உன் மதிப்பை குறைத்துக் கொள்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன் மதிப்பு உன் குறைகளால் தீர்மானிக்கப்படவில்லை. உன் மதிப்பு என் அன்பால் தீர்மானிக்கப்பட்டது. அந்த அன்பு அளவிட முடியாதது. நீ புரிந்து கொள்ளாத போதும் அது உன்னைச் சுற்றியிருக்கிறது. நீ விழுந்த இடங்களிலும் அது உன்னை மூடுகிறது. சாத்தான் உன்னை ஒப்பீட்டின் கண்ணாடியில் நிறுத்த முயல்கிறான். பிறரைக் காட்டி நீ அவர்களைப் போல இல்லை என்று சொல்கிறான். ஆனால் நான் உன்னை ஒப்பிடுவதில்லை. நான் உன்னை உருவாக்கிய போது வேறு யாரையும் நகலெடுக்கவில்லை. நீ தனித்துவமானவன். உன் பயணம் வேறு, உன் வேதனை வேறு,